என்னது 5,500,000 பேருக்கு 277 கோடி கொடுக்க போறாங்களா? 277 கோடி தனித்தனியாக கொடுக்க போறதுல ஒரு சென்சி கிட்டுக்கும் 11வது படிக்கிற கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறவங்களுக்கும் ஒரு பைசைக்கிள் கொடுக்குறாங்க. அந்த பைசைக்கிள் என்னென்ன இருக்குது உங்களுக்கு எல்லாரும் தெரியும். ஒரு வாட்டர் பாட்டில், ஒரு ஹெல்மெட்டு அதெல்லாம் எக்ஸ்ட்ராவாக கொடுத்துக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து இந்த டிவிக்கே ஆட்சி அமைஞ்சதுக்கப்புறம் இந்தந்த பட்ஜெட் வந்து ஒதுக்கி வைக்கிறாங்க 2026 டு 2027. இதில் முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா தாய்மாமன் தங்க மோதிரம் திட்டம், ஓகேவா? அதுக்கு வந்து 560 கோடி வந்து ஒதுக்கிக்கிறாங்க. இன்னொன்று இந்த இடத்துல இந்த டிரான்ஸ்ஜெண்டருக்குன்னு ஒரு ஹாஸ்டல் மாதிரி உருவாக்கிக்கிறாங்க. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 மாவட்டத்தில் வந்து ஒதுக்க போகிறதா சொல்லிக்கிறாங்க. நெக்ஸ்ட் ஸ்கூல் எஜுகேஷனுக்கு வந்து 44,000 கோடி வந்து ஒதுக்கிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இந்த ஃபுல் இமேஜாக வந்து போட்டு விட்டுறேன். இதில் வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ், புதுசாக வர சப்ஸ்கிரைபர்ஸாக இருந்தாலும் சரி, புதுசாக வர ஃபாலோவர்ஸாக இருந்தாலும் சரி, நம்மளோட ஃபாலோவர்ஸாக இருந்தாலும் சரி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இனி வீடியோ டக்கு டக்குன்னு ஒரு நாளைக்கு 3 கூட வர வாய்ப்பு இருக்குது. ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.